தேவி, பாரு, நான் இல்லைன்னு நினைச்சேன். வேளைக்கு பால் குடிக்கிறத மட்டும் மறந்துடாதே. நான் எங்க இருந்தாலும் உன்னை மட்டும் மறக்கவே மாட்டேன். நீ என்ன மறக்க மாட்டேல்ல? நான் போயிட்டு வரேன். கீதா, நீ இந்த வீட்டை விட்டு போறியாமா? இல்ல மாமா, நான் இங்கேயே தான் இருப்பேன். அண்ணா, அவன் எங்க இருந்தாலும் உன் பையன் ரகுவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்தானே போறா. அது உன் ஞாபகத்துல இருந்தா போதுமா? வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா. மூர்த்தி, எங்க லட்சுமியை உங்க கையில ஒப்படைக்கிறேன். இனிமே அவ இங்கதான் இருப்பா. அவளை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. மாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்க லட்சுமி எங்க உயிரை விட மேலா கவனிச்சுக்கிறோம். லட்சுமி என்னோட ஒரே ஒரு பொண்ணாச்சுன்னு அவளை செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவ என்னைக்கு எங்க கண்முன்னாலே இருக்கணும்னு தான் உங்க தம்பி எங்க வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கிக்கிட்டோம். நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும்பாங்க. மாப்பிள்ள, உங்களுக்குள்ள மனசாபம் இருந்தா தயவு செஞ்சு அதை மறந்துடுங்க. பெண் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் அவங்கள காப்பாத்துறது பெற்றவங்களோட கடமை. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ புருஷ வீட்டுக்கு போறதுங்கிறது இயற்கை தானே. லட்சுமி, இனிமே உனக்கு இவருதான் சகலமும். பழசையெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணுமா? இனிமே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. லட்சுமியே, வாமா, என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பாத்துக்கிறேன். வாமா. கமலம்மா, எங்க லட்சுமி சின்ன குழந்தை மாதிரி. அவளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு வளர்த்து இவளை உங்க கையில ஒப்படைக்கிறோம். இனிமே இவளுக்கு எல்லாமே நீங்க தான். நானும் பொண்ணை பத்தவதான். லட்சுமிக்கு எந்த குறையும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். சம்பந்தி அம்மா, நான் இதுவரைக்கும் யாருகிட்ட எதையுமே கேட்டதில்லை. ஆனா கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்க லட்சுமிய நல்லபடியா பாத்துங்க. அவங்க 2 பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியமுங்க. விமலா, நீ வயசுல சின்னவளா இருந்தாலும் உனக்கு தெரியாதில்ல. எங்க லட்சுமி நல்லபடியா பாத்துக்கமா. நல்லா பாத்துக்கிறமா. நாங்க போயிட்டு வரோமா? லட்சுமி, அழாதம்மா, அழாதம்மா. நான் கண்ணை போடுற வரைக்கும் நீ கண் பார்வையிலேயே வச்சுக்கணும்னு எங்களை விட்டு தெரிஞ்சிருவேன். கனவுல கூட நினைக்கல. இனிமே எங்க வீடுதான் உன் வீடு. பரம்பரை கௌரவத்தை காப்பாத்துமா லட்சுமி. லட்சுமி, அழாதம்மா, அழாத. உன் உடம்பு அங்க இருந்தாலும் உயிர் மட்டும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்குமா? அப்பா பொண்ணோட சம்மதம் அவ்வளவு சுலபமா விட்டு போறது இல்லம்மா. அழாதம்மா, அழாத. மூர்த்தி, நாங்க போயிட்டு வரோம்ப்பா. இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்களே. ஒரு நாளாவது தங்கிட்டு போக கூடாதா? அதனால என்னப்பா மூர்த்தி, இனிமே இந்த வீட்டுக்கு நாங்க அடிக்கடி வந்துகிட்டும் போய்கிட்டு இருப்போமே. பாட்டி, என்ன விட்டுட்டு போறியா? உன்னை விட்டுட்டு நான் எப்படிமா இருக்கிறது?
அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன். இங்க உன்னை கவனிச்சுக்கிறதுக்கு உங்க அப்பா, அம்மா, பாட்டி, அத்தை எல்லாரும் இருக்காங்க. அழதம்மா, அழதம்மா, செல்லம், பெரு செல்லம், பெரும்மா. லட்சுமி வரோம், வரோம் சம்பந்தி, வரோம் மாப்பிள்ள, வரோம் மாமா. வரப்பா. சரி லட்சுமி, நான் வரோம். வரோம். சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாயக்கிளியே சாய்ந்தாடு, கண்ணே மணியே சாய்ந்தாடு, கத்தி கரும்பே சாய்ந்தாடு, பொன்னே மணியே சாய்ந்தாடு, பூவே அழகே சாய்ந்தாடு. கீதா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்பா படுத்துக்கிட்டோம், நீ தூங்க. வா. தெய்வத்து மேல எனக்கு என்ன கோவம்? நான் என்னைக்கு உங்க கண் முன்னால இருக்கணும்னு தானே நீங்க என்ன இங்க வரவழைச்சீங்க. இதுல இருந்தே தெரியுது நீங்க என்ன எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க. பாடிவா மணி நிலவு நாம ஓடிவா, ஓரதியே பாடிவா மணி நிலவு நாம ஓடிவா, புது வசந்தம் காணவா ஒன்றாக சேரவா, உனக்கு துணையிருக்கேன் உலகையே உன்னிடம் கண்டு நான் ரசித்தேன். தரும் இதயத்தை போலே உனக்கு எரி கொடுத்தேன். மயங்கடி உன்னை நான் நினைத்தேன். சேருவேன் நான் உன்னையே, நிலத்தை பொழிகின்ற மழையை போலவே புது வசந்தம் காணவா ஒன்றாக சேரவா.
காண